ஹை கைஸ், ரீசெண்டாக பார்த்தோம்னா இந்த ஏர்பட்ஸ் வந்து சர்வீஸ்க்கு வந்துருந்தது கஸ்டமர்கிட்ட இருந்து. ஸோ இதில் இஷ்யூ என்னன்னு பார்த்தோம்னா, இந்த மாதிரி ரெட் கலர் லைட் வந்து பிளிங்க் ஆகிட்டே இருக்குது, பேரிங் மோடே போகல அப்படின்னாங்க. ஃபோனில் டிவைஸில் வந்து காமிக்கவே இல்லை இப்படி ஒரு டிவைஸ் இருக்குன்னே. ஸோ இதுதான் இஷ்யூ. மேக்ஸிமம் இந்த இஷ்யூ வர்றது பார்த்தோம்னா நம்மளுக்கு பேட்டரி வீக் ஆனால் வரும். அண்ட் தென் பார்த்தோம்னா பேட்டரி வந்து உங்களுக்கு டெட் ஆக சான்சஸ் இருக்கும். சில இதில் வந்து பார்த்தோம்னா எப்படி இருக்கும்னா, பேட்டரி வந்து யூஸிங்கில் தான் இருக்கும். ஒரு 10 மினிட்ஸ் தான் சாங்கே ப்ளே பண்ணுற மாதிரி இருக்கும், ஆட்டோமேட்டிக்காக டிஸ்கனெக்ட் ஆயிரும், ஆஃப் ஆயிரும், பேட்டரி லோன்ற மாதிரியே காமிக்கும். அது வந்து பேட்டரி வந்து கம்ப்ளீட்டாக டெட் ஆயிடுச்சு. ஸோ நீங்கள் யூஸ் பண்ணிக்கிட்டு இருக்கிறதுமே இந்த மாதிரி பட்ஸில் வந்து இஷ்யூ வரதான் செய்யுது. எல்லா பிராண்ட்லேயும் வரதான் செய்யுது. டிடபிள்யூஎஸை பொறுத்தளவு மேக்ஸிமம் 1 இயர் நீங்கள் யூஸ் பண்ணிக்கலாம். ஸோ இப்போ பார்த்தோம்னா நம்ம பேட்டரி வந்து ரீப்ளேஸ் பண்ணியாச்சு. ரீப்ளேஸ் பண்ணி பாக்ஸில் ஃபிக்ஸ் பண்ணதுக்கப்புறமே இந்த மாதிரி ரெட் கலர் லைட் வந்து பிளிங்க் ஆகிட்டே இருக்குது. ஸோ இது வந்துல இருந்து தெரியுது பட்ஸில் வந்து கம்ப்ளைண்ட் கிடையாது. கம்ப்ளைண்ட் மீன்ஸ் நம்ம பட்ஸில் உள்ள போர்டில் வந்து கம்ப்ளைண்ட் கிடையாது. பேட்டரி பட் ஆனால் வீக்காக தான் இருந்திருக்கு. இப்போ வந்து நம்ம பாக்ஸை தான் செக் பண்ணி பார்க்கணும். பாக்ஸில் வந்து வாட்டர் லாக்கோ ஸோ இந்த மாதிரி எதுவும் ஷார்ட் சர்க்கியூட் ஆயிருந்தாலும் இந்த மாதிரி ஆகும். ஸோ வாட்டர் லாக் இருந்துச்சு, ஃபர்ஸ்ட் ஆஃப் ஆலே நான் பார்த்துட்டேன், வாட்டர் லாக் இருந்த மாதிரி இருக்குது. ஸோ அந்த நெக்ஸ்ட் இதை ஓப்பன் பண்ணி செக் பண்ணதுக்கப்புறம் பார்த்தோம்னா இந்த மாதிரி எஃபிசி இதில் பார்த்தோம்னா இந்த சார்ஜிங் போர்டில் வந்து பேர்ன் ஆயிருக்கு. இந்த எஃபிசி லைன் வந்து ஃப்ளெக்சிபிள் பிரிண்டட் சர்க்கியூட்னு வரும், எஃபிசின்னு. ஸோ இந்த எஃபிசி வந்து டேமேஜ் ஆகிருக்கு, அந்த வாட்டர் லாக் ஆகி பேர்ன் ஆகிருக்கு. ஸோ இதனால வந்து நமக்கு கண்டினியூட்டி வந்து வராது, அந்த பவர் சப்ளை வந்து வராது. இது வந்து நம்ம தனியாக கிடைக்காது. நம்ம மொபைல் ஃபீல்டில் இருந்தோம்னா மொபைலுக்கு வந்து கிடைக்கும், இந்த மாதிரி பாக்ஸுக்கு வந்து நம்மளுக்கு கிடைக்காது. ஸோ அப்படி இருக்கும்போது இதையே நம்ம ட்ராக் அடித்து ரெடி பண்ணுற மாதிரி தான் வரும். இந்த பிளேஸ்லாம் பார்த்தீங்கன்னா பேர்ன் ஆகிருக்கு பார்த்தீங்களா. ஸோ அதில் ஒரு 2-3 ட்ராக் வந்து இல்லவே இல்லை, கண்டினியூட்டியே வரல. ஸோ மல்டிமீட்டரில் வந்து பீப் மோடில் வச்சு செக் பண்ணோம்னா நம்மளுக்கு தெரியும், கண்டினியூட்டி மோடில் வச்சு செக் பண்ணோம்னா. ஸோ அதில் பீப் சவுண்டு வரும். ஸோ இதில் ஒரு 2 லைனில் வந்து பீப் சவுண்டே வரல. ஸோ கண்டினியூஸாக அப்படி இருக்கும்போது இதை நம்ம வந்து இந்த மாதிரி வந்து க்ளீன் பண்ணிடணும். ஃபஸ்ட்டு தின்னர் வச்சோ அந்த லிக்யூட் வச்சோ க்ளீன் பண்ணிட்டு இந்த மாதிரி ரெசின் வந்து அப்ளை பண்ணியிருப்பாங்க. அந்த பிளாக் கலரில் இருக்குது பார்த்தீங்களா, மதர் போர்டு மேலே வந்து க்ரீன் கலரில் இருக்கும், எஃபிசியில் பிளாக்கு கோல்டு நிறைய கலர்ஸில் வரும், அது வந்து ரெசின். ஸோ இந்த ரெசின் வந்து நல்லா சுரண்டிட்டிங்கன்னு வைங்களேன், இந்த மாதிரி வந்துடும் ட்ராக்கு. ஸோ அடுத்து வந்து இது பார்த்தோம்னா இதில் வந்து ஃபஸ்ட் லைனும் தேர்ட் லைனும் ஃபோர்த் லைன் வந்து ட்ராக் வந்து அடிச்சாச்சு. அடித்ததுக்கப்புறம் யூவி மாஸ்கிங் பண்ணியாச்சு. க்ரீன் கலரில் அந்த ரெசின் சொன்னேன் பார்த்தீங்களா, யூவி மாஸ்கிங் இங்க் மாதிரி இருக்கும், அதை வந்து வச்சு இந்த மாதிரி நம்ம ரெடி பண்ணியாச்சு. ஸோ இது பார்த்தோம்னா பக்காவாக ரெடி ஆயிடுச்சு. கண்டினியூ வந்து இந்த 10 ட்ராக்லேயுமே கண்டினியூ வந்து வந்துகிட்டு இருக்கு. ஸோ வாட்டர் லாக் ஆனால் இந்த மாதிரி இஷ்யூ வரும். ஸோ இது வந்து பார்த்தோம்னா அந்த சார்ஜிங் வர லைன், அந்த ப்ளஸ் மைனஸ் அந்த நம்ம பின் மாற்றோம் பார்த்தீங்களா, ஏர்பட்ஸுக்கு கீழே பார்த்தோம்னா நம்மளுக்கு அந்த சார்ஜிங் பாயிண்ட் இருக்கும், அந்த பாயிண்ட்ல இருந்து நமக்கு பட்ஸுக்கு வந்து ஏறக்கூடிய அந்த பாயிண்ட்ஸ் இது. ஸோ இதில் பார்த்தோம்னா இஷ்யூவே இதில் தான். இப்போ வந்து கனெக்டர்னா நல்லா க்ளீன் பண்ணி மதர் போர்டை நல்லா க்ளீன் பண்ணதுக்கப்புறமும் இந்த மாதிரி நம்ம ரெடி பண்ணியாச்சு. ஸோ இதை வந்து நம்ம பாக்ஸ் வந்து கம்ப்ளீட்டாக ஃபுல்லாக பாக்ஸ் எல்லாம் செட்டப் வந்து அந்த க்ளோஸ் பண்ணிட்டு நம்ம வந்து செக் பண்ணி பார்ப்போம். ஸோ இதில் வந்து கண்டிப்பாக இது வந்து ஏறும். ஸோ இது வந்து நம்ம மொபைல் ஃபீல்டில் இருக்கும்போது சப் போர்டு கேள்விப்பட்டிருப்போம், மெயின் போர்டு கேள்விப்பட்டிருப்போம், அந்த சார்ஜிங் சர்க்கியூட் போர்டு சிசி போர்டுன்னுவாங்க, அந்த சிசி போர்டு தான் இந்த பாக்ஸ்லேயுமே இருக்கும். இதில் பார்த்தோம்னா ஒரு இதில் வந்து வோல்ட் வருது, இன்னொரு இதில் வந்து வோல்ட் வரல. ஸோ அதனால் ஒன்றும் பிரச்சனை இல்லை. கிரவுண்ட் லைன் வந்து வோல்ட் எப்பயுமே கிரவுண்ட் லைனில் வந்து இருக்கும். ஸோ வோல்டேஜ் ப்ளஸ் வந்து இதில் வந்து 5 வோல்ட் வரணும். ஸோ ஒரு இதில் வருதுன்னா ஸோ அதில் இருந்து ஒரு ஜம்பர் எடுத்துட்டோம்னா நமக்கு ரெடி ஆயிடுச்சு. இப்போ வந்து நான் பாக்ஸில் வச்சு நான் ரீசெட் பண்ணி வாங்கிக்கிறேன். ஸோ இதில் பார்த்தோம்னா இந்த மாதிரி ஒயிட் லைட் வந்து பிளிங்க் ஆகுது. ஸோ இப்போ வந்து நமக்கு டிவைஸில் வந்து காமிக்கும், மொபைல் டிவைஸில் வந்து காமிக்கும். வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணி ஷேர் பண்ணி சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க.